நாங்க இன்னைக்கு என்ன வந்து வச்சிருக்கோம்னா ஒரு டாய். இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது எங்க இருந்து வாங்குச்சு? ஆன்லைன்ல Flipkartல இருந்து வாங்கிச்சு. இது எடுக்கலாம். இரு பாத்து எடுங்க. இந்த டாய் தான். இந்த டாய் தான். பாருங்க. எப்படி இருக்கு? இப்போ நம்ம பிரிச்சு பாப்போம். சிசர் எடுத்துட்டு வாங்க. சிசர் இங்க இருக்கு. ஏய் இருங்க. இரு அப்பா எடுத்து வெயிட் பண்ணு. பாருங்க இந்த டாய் தான். நீங்க ஓபனே பண்ணிட்டாங்க. புடிங்கிட்டாங்க. இவ்வளவுனா இது தெரியாம பண்ணிட்டு இருக்க. ஆமா யாழ்னி தள்ளிங்க. அப்பா இது பின்னாடி இருக்கணும். கரெக்ட்டா தான் பாப்பா. ஆனா இங்க இருப்பட ஓட்டி பாக்க. ஒரு நிமிஷம் இரு குட்டி. ஒரு நிமிஷம். இத புடிச்சுக்கணும் இந்த பக்கம் வா. இங்க யாழ்னி நகருங்க. இல்லடா இப்படி வந்து இப்படி பண்ணு. அப்படி இல்லடா இந்த பக்கம் பிடிக்காத. காலை வந்து இப்படி வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டு இது பிரேக். இது அழுத்தினா வண்டி நிக்கும். இதுவா? அப்படி வச்சுக்க. அப்படியே நான் செய்யணும்பா நான் செய்யணும் எனக்கு தெரியுது. நான் பண்றேன். ஏய் அப்படி இல்ல. நான் வந்துறேன். நீ அது காலை வைக்காத பாப்பா. அது காலை அந்த காலை வை பாப்பா. அதுல இங்க வா ஒரு நிமிஷம் இங்க வா. நமக்கு 4 இருக்குடே. தள்ளு எங்களுக்கு ஹாஃப் இருக்கு. எப்படி இருக்கு? ஹாஃப் இருக்கு. நீ கேட்ட ரெட் கலரே உனக்கு வந்துருச்சு பாத்தியா? ஆமா இது நல்லா இருக்கு. இப்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இருங்க நான் போட்டுறேன். அப்ப இது கொஞ்சம் லூசா இருக்கு. ரித்திக் தள்ளு. அக்கா ஒழுங்கா ஓட்டுதான்னு பாப்போம். ஆமா வளைக்கிறது. வளைக்கிறது எப்படி ஏன் வளைக்கிறது? இப்படி வளைச்சிக்கலாம். நம்ம போகும்போது வளைச்சிக்க வேண்டியது. இப்ப நான் பண்றேன். நீ முந்தான பண்ணு. மூடுதல நீ பண்ணு. அப்படி பண்ணக்கூடாது. இப்படி பண்ணணும். நான் அங்க இருந்து வேணா வரேன். அங்க இருந்தா நான் உருந்துருவேன். தள்ளி எடுத்துக்க. அதை ஏன் போட்டு அழுத்துறேன்னு கேட்குறேன்.